வெல்கம் டு திவ்யம் ஃபுட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணியும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். இல்லை இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் போல் ஓமமாக இந்த மாதிரி கையால் கசக்கி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி கையால் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம ஊற விட்டுடலாம். இப்போ இந்த மாவு 15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பூவாக உதுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது 2 பச்சை மிளகா, 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி. இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி. அடுத்தது 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இந்த பெருஞ்சீரகம் சொல்கிற சோம்பு ஒரு 3/4 ஸ்பூன், 3/4 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது எல்லாம் தண்ணி சேர்க்காமல் கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் சீரகம், 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். மிதமான சூட்டிலே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி விழுதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மசாலா எல்லாமே இந்த காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி விழுதோடு நம்ம எல்லாம் சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறமா நல்லா மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற அந்த ஈரசத்தெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துடும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ அதில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவுமே நல்லா 15 நிமிஷம் ஊறிடுச்சு. இதுலேருந்து நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. இதுலேருந்து நல்லா மெல்லிசான சப்பாத்தி மாதிரி திரட்டிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த விழுதுலேருந்து ஸ்டஃபிங்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வைக்கலாம். நீங்கள் எந்த சைஸுக்கு அந்த சப்பாத்தி திரட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைஸாக இருந்ததுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நடுவில் வச்சதுக்கப்புறம் இந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறமா நல்லா வெளியில் வந்துடாமல் டைட்டாக சீல் பண்ணிடலாம். இந்த ஓரங்களை நல்லா அழுத்தி விட்டுட்டோன்னா வெளியில் அந்த ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். இப்போ இதே மாதிரியே எல்லா உருண்டைகள் மாவுலையும் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சு மடித்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு பேன் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து
ஒரு 4, 5 இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 2 பக்கமும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதுக்குன்னு தனியாக சைடிஷ் தேவை கிடையாது. நம்ம உள்ள ஸ்டஃபிங்கில் எல்லாமே மசாலாலாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. திவ்யம் ஃபுட்ஸ்க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். திவ்யமாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.